டு aishwaryam.builder. இது வந்து நம்ம வேப்பம்பட்டில் பண்ணிகிட்ருக்க வீடு. இதில் ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் முடிச்சாச்சு. உள்ளர இப்போ கார் பார்க்கிங் உள்ளர பூசிகிட்ருக்காங்க. இதில் வந்து ஹேண்ட் ரெயில்ஸ் வரும், கிளாஸ் ஹேண்ட் ரெயில்ஸு. இப்போ வந்து கார் பார்க்கிங் ஏரியாவில் உள்ளார வந்து பூசிகிட்ருக்காங்க. இந்த இதெல்லாம் வந்து பால்கனி எல்லாம் வந்து மித்தி எல்லாம் வேலையில் முடிச்சாச்சு. தாய் எப்படா இருக்க? உடனே நல்லா இருக்காப்போ சோனிக்கு? ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியாச்சு. கீழே எல்லாம் இந்த கிச்சன் ஏரியா மட்டும் ஒட்டலை. இதில் ஸ்லாப் அடிச்சிட்டோம்னா இதுலேயும் ஒட்டிடுவோம். இந்த வாரத்தில் ஸ்லாப்பு எல்லாம் அடிப்போம். நம்ம நல்லா பார்க்குறதுக்கு ஹியூஜாக ப்ளைனாக இருக்குது, நல்லா இருக்குது. அடுத்து வந்து டாய்லெட்ஸ்லாம் டைல்ஸ் ஒட்டியாச்சு. இன்னும் ஸ்டோர் ரூம் டைல்ஸ் ஒட்டலை. அடுத்து இந்த ஸ்டெப்ஸ் ஏரியா ஓட்டணும். ஸ்டெப்ஸு டைல்ஸு, அப்புறம் இந்த லிவிங் ஏரியா ஓட்டணும். அப்புறம் இதெல்லாம் ஒட்டியாச்சு. இந்த பால்கனி ஏரியா இதெல்லாம் ஒட்டியாச்சு, கிளியராக ஒட்டியாச்சு. இது ஒட்டியாச்சு. இந்த இடத்துல மேடம் கேட்ட மாதிரி நம்ம இங்கே 4 அடிக்கு வால் கட்டிட்டு இந்த இடத்துல தான் அப்போ நம்ம யூபிஎஸ் விண்டோ வருது. நல்லா சிட்டோட நல்லா பெருசாக நல்லா கிராண்ட் லுக்காக இருக்குது. இந்த இடம் நல்லா சேர்லாம் போட்டு உட்காரலாம். அந்த மாதிரி நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் வால் கட்டியாச்சு, மேடம் கட்ட மாதிரி. டைல்ஸ் ஒட்டியாச்சு. ஸ்டெப்ஸ் இதுலேயும் ஒட்டலை. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க மாதிரி தான் இங்கேயும் சேம் லிவிங் ரூமும் பால்கனிஸ் ஸ்டேர் கேஸ் மட்டும் டைல்ஸ் ஒட்டாமல் இருக்குது. எல்லாத்துக்கும் ஸ்டேர் ஒட்டியாச்சு. நல்லா லுக்காக இருக்குது. பர்குலர்ஸ் நல்லா நீட்டாக வந்திருக்கு. இதுதான் அந்த க்ரீன் மேட்லாம் வச்சு வுட்டன் ஃப்ளோர் மாதிரிலாம் பண்ணுற மாதிரி கான்செப்ட் இருக்குல்ல, இங்கே தான். பிளாஸ்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சுது ஃபுல்லாக. எங்கேயுமே இது இல்லை. மேலே மட்டும் ஹெட்ரூம் ஏரியாவில் இந்த வாட்டர் டேங்க் அடிக்கிறது மட்டும் தான் இருக்குது. இது மட்டும் தான் இருக்குது. இதில் வாட்டர் டேங்க் அடிப்பாங்க ஆளுங்க.
இதான் அந்த பர்குலாஸு. நாங்கள் சென்னை சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு வாட்ஸ்அப்லேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சர் ட்ராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் ட்ராயிங்கு, வாஸ்து ட்ராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்ஸு, இன்டீரியர் வியூ, எக்ஸ்டீரியர் 3D வியூ அதெல்லாம் பண்ணி தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற யூடியூப் சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ட்ராயிங் சர்வீஸ்லாம் பண்ணி தரலாம். மேலும் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஆர்கிடெக்சர் ட்ராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க, எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.